கலைப்புலி எஸ் தானு தயாரிச்சிருக்க நானே வருவேன் திரைப்படத்தில் நடிகர் தனுஷ் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை இயக்குனர் செல்வராகவன் இயக்கியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக தனுஷ் நடிப்பில் வெளியான திருச்சிற்றம்பலம் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஒரு வெற்றியை பார்த்த கலைப்புலி எஸ் தானு என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, நானே வருவேன் திரைப்படத்தை செப்டம்பர் 30 ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. ஆனால் அன்னைக்கு தான் மணிரத்னத்துடைய பொன்னியின் செல்வன் திரைப்படமும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு பேன் இந்தியா திரைப்படம். அது மட்டும் இல்லை, இந்திய அளவில் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல நானே வருவேன் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா வசூல் பாதிக்கும்னு யோசிச்சு இப்போ நானே வருவேன் திரைப்படத்தை செப்டம்பர் 29 ரிலீஸ் பண்ணலாம் சொல்லி பிளான் பண்ணிருக்காங்களாம். ஏன்னா அந்த ஒரு நாள்லே வசூலை எடுத்துடலாம் சொல்லிட்டு கலைப்புலி எஸ் தானு நல்லாவே பிளான் பண்ணிருக்காரு. பட் இப்போ இந்த ஒரு விஷயம் சாத்தியமா இல்லையான்றது சரியா கன்ஃபார்ம் ஆகல. சோ கூடிய சீக்கிரத்துல நானே வருவேன் திரைப்படத்துடைய பார்ட் 1 ரிலீஸ் ஆகக்கூடிய அப்டேட் வெளியாக இருக்கு.